வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கொரோனா காலத்தில் தும்முனாலே தூரமாக போயிடுவாங்க. ஏன்னா கொரோனா அதில் பரவும் அப்படிங்கிறதுனால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தர் தும்முறது எப்படி இருக்கணும், அவர் ஸ்னீஸ் பண்ணுறாரு அப்படின்னா எப்படி இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதா அத்தஸா அஹதுக்கும் ஃபல்யதா கஃபைஹி அலா வஜ்ஹி. ஒருத்தர் தும்முறார் அப்படின்னு சொன்னால் ரெண்டு கையை உள்ளங்கையை இப்போ என்ன செய்யுங்க, மூக்குக்கு நேராக கொண்டு போங்க. வல்யஃபித் சௌத்தம், சத்தத்தை குறைச்சிக்கிடட்டும் அப்படின்னாங்க. இது எதுக்கு அப்படின்னா, இது ஒரு மேனரிசம். ஒரு பொது வெளியில் இருக்கிறீங்க, ஒரு ஒரு மீட்டிங்கில் அல்லது எல்லாரோட இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இவர் தும்முறது அடுத்தவருக்கு சத்தத்தை கூட கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதான். அப்போ ஏப்பம் விடுறது அப்படின்னா அதை விட மேலே. அதனால் இது எல்லாமே என்னென்னு சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய மேனரிசம். ஒரு மனிதர் சக மனிதர்கிட்ட எப்படி நடந்து கொள்ளும் அப்படிங்கிற முறை. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.